சொல்லு தம்பி. இந்த மாருதி அல்டோல பிளாக் ஸ்மோக் அப்புறம் பெட்ரோல் ஸ்மெல் அப்புறம் மைலேஜ் டிராப்னு கஸ்டமர் நம்மகிட்ட கொண்டாதாங்கண்ணே. என்னென்ன பண்ணீங்க? கம்ப்ளைண்ட் எப்படி சால்வ் ஆச்சு? தம்பி, இந்த மாருதி அல்டோனால கஸ்டமர் வந்து ரொம்ப ஸ்ட்ரகிள் ஆயிருக்காருப்பா. கொள்ள காசை செலவு பண்ணிட்டாரு. அதாவது இந்த பெட்ரோல் ஸ்மெல் வருது, சைலன்சர்ல இருந்து கரும்போக வருதுன்னு சொல்லிட்டு ஒரு இடத்துக்கு கொண்டு போயிருக்காரு. அவங்க இன்ஜினை ஓப்பன் பண்ணி ஃபுல் இன்ஜின் ஒர்க் பண்ணிட்டாங்க. அதாவது ஹெட், பிஸ்டன், ரிங்ஸ் எல்லாத்தையுமே மாத்திட்டாங்க. மாத்தியும் அதே கம்ப்ளைண்ட் அப்படியே இருக்கு. கஸ்டமர் வந்து தலையில துண்டை போட்டு உட்காந்துட்டாரு. நம்ம வீடியோ பார்த்து கஸ்டமர் நம்மகிட்ட வண்டி எடுத்துட்டு வந்தாரு. நம்ம செக் பண்ணி பார்த்தோம். அதாவது இந்த இசிஎம் இருக்கு பாத்தியா, இந்த இசிஎம் குள்ள தண்ணி போயிருச்சு. இசிஎம் குள்ள எப்படி தண்ணி போச்சுன்னா, இந்த இன்ஜின் பேக்குள்ள கஸ்டமர் என்ன பண்ணிட்டாரு, தண்ணி அடிச்சிருக்காங்க. அதாவது வாட்டர் சர்வீஸ் கொடுத்துருக்காங்க. வாட்டர் சர்வீஸ் விட்ட இடத்துல இன்ஜின் பேக்குள்ள தண்ணி அடிக்கிறப்ப இந்த இசிஎம் குள்ள வந்து தண்ணி போயிருச்சு. அதுதான் கம்ப்ளைண்ட். இப்ப நம்ம இந்த இசிஎம் கழட்டிட்டு வேற இசிஎம் போட்டுட்டோம். அதாவது இந்த இசிஎம்க்கும் இன்ஜெக்டர், அதாவது இன்ஜெக்டருக்கு எப்படின்னா ஃபயரிங் ஆர்டர் வந்து மாறும். அதாவது இங்க உள்ள ஷார்ட் ஆயிருச்சுன்னா ஃபயரிங் ஆர்டர் மாறிடுச்சுன்னா உங்களுக்கு வந்து பெட்ரோல் ஸ்மெல் வரும். பெட்ரோல் ஸ்மெல் வந்துச்சுன்னா, அதாவது பெட்ரோல் அதிகமா போச்சுன்னா உங்களுக்கு கரும்பு தான் வரும். உங்களுக்கு இன்ஜின் மிஸ் ஆகும், மைலேஜே கொடுக்காது. அதாவது பெட்ரோல் அதிகமா போறப்ப உங்களுக்கு வந்து மைலேஜ் சுத்தமா டிராப் ஆயிரும், 5, 6ன்னு கொடுக்கும். நீங்க உங்க இன்ஜின் பேக்குள்ள மட்டும் தயவு செஞ்சு பெட்ரோல் வண்டியா இருந்தாலும் டீசல் வண்டியா இருந்தாலும் தண்ணி அடிக்க வேண்டாம். ஏதாவது ஆயில் சிந்தி இருக்குன்னா நம்ம இசிஎம் பாக்ஸை வந்து க்ளோஸ் பண்ணிக்கோங்க. அதாவது ஒரு பேப்பர் போட்டு க்ளோஸ் பண்ணிட்டு ஆயில் பட்டிருக்க இடத்துல மட்டும் தண்ணி அடிச்சுக்கோங்க. முக்கால்வாசி நீங்க வந்து வேக்கம் கிளீனர் வச்சு நீங்க வேக்கம் போட்டு கிளீன் பண்ணிக்கோங்க. அதாவது எலி புழுக்கு இருக்கு, டஸ்ட் இருக்குன்னா வேக்கம் கிளீனர் போட்டு வேக்கம் கிளீன் பண்ணிக்கோங்க. இல்லட்னா இதே மாதிரி நிறைய செலவு வந்துடும். அதாவது நம்ம ஒண்ணுக்கு போய் நடந்தது ஒண்ணா இருக்கும். அதனால ஒவ்வொன்றா செக் பண்ணிக்கோங்க. தேங்க்யூ ஃப்ரெண்ட்ஸ். தேங்க்யூண்ணா.